பிரீத்திங் ப்ராப்ளம் உள்ளவங்க அதை தடுப்பதற்கான வழிமுறைகளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். நல்லா நீங்கள் இருக்கக்கூடிய அறைகளை வந்து நல்லா காற்றோட்டமாக வச்சுக்கோங்க. ஜன்னல் எல்லாம் நல்லா திறந்து வச்சுருங்க. அதுபோல் கொசு விரட்டிப்பான்களை வந்து அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்காதீங்க. அதுபோல் வந்து எப்போவுமே கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை வந்து குடிங்க. உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கக்கூடிய திங்ஸை வந்து உண்பதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். மற்றும் குளிர்பானங்கள் பாக்கெட்டில் வரக்கூடிய குளிர்பானங்கள் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.